ஃபயர்போல்ட் பிராண்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக லக்ஸரி ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் நாளைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த ஸ்மார்ட் வாட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபயர்போல்ட் பிளிஸார்ட் அல்ட்ரா. ஸோ ஆல்ரெடி ஃபயர்போல்ட்டில் பிளிஸார்ட்லாம் ஸ்மார்ட் வாட்ச் வந்துருச்சு. இப்போ ஃபயர்போல்ட் பிளிஸார்ட் அல்ட்ரான்னு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் நாளைக்கு சேல் பண்ண போகிறாங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சோட ப்ரைஸ்னு பார்க்குறப்ப 3499 ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஸ்மார்ட் வாட்சில் என்னென்ன ஃபியூச்சர் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் ஒன்னே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபயர்போல்ட் பிளிஸார்ட் அல்ட்ரா இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளேன்னு பார்க்குறப்ப 1.28 இன்ச் ஹெச்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே டைப் பார்த்தீங்கன்னா எல்சிடி டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. AMOLED டிஸ்பிளே அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்காம எல்சிடி டிஸ்பிளேல என்ன ஸ்மார்ட் வாட்சில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரவுண்ட் ஷேப்பில் தான் டயலும் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பார்க்கவே சூப்பரான ஒரு லுக்கில் என்ன ஸ்மார்ட் வாட்சில் வந்துருது. அண்ட் ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நார்மலான ஒரு ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்சில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹெல்த் ஃபீச்சர்ஸ்னு பார்க்குறப்ப எல்லா ஹெல்த் ஃபீச்சர்ஸும் ஃபயர்போல்ட் பிராண்டில் சூப்பராகவே இந்த ஸ்மார்ட் வாட்சில் கொடுத்துருக்காங்க. அண்ட் 7 days பேக்கப் கொடுத்துருக்காங்க பேட்டரிக்கு. அண்ட் 2 days ப்ளூடூத் காலிங்கு பேக்கப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிசைன் பார்க்குறப்ப சூப்பரான ஒரு டிசைன் இந்த ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க. லக்ஸரி லுக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்சில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்சில் எலகனன்ட் ஜெம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரேம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஜெம் மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. லுக்கை பார்த்தீங்கன்னா சரியாக இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இந்த ஸ்மார்ட் வாட்சில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் லுக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஸ்ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டு கலர், கோல்டு மல்டி கலர்னு நிறைய ஆப்ஷன்ஸில் இந்த ஸ்ட்ராப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர்னு அட்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ராயல் லுக்கில் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி இந்த ஸ்மார்ட் வாட்ச் காட்டியிருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச்லேயே க்ரோன் கண்ட்ரோல், பட்டன் கண்ட்ரோல் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. அண்ட் ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸில் பார்த்தீங்கன்னா 120 ஸ்போர்ட்ஸ் மோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் வாட்ச் ஃபேஸஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்பில்ட்டாக கேம்ஸ் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்சில் கொடுத்துருக்காங்க. வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்சில் வருது. ஸ்மார்ட் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் அடிஷனல் ஃபீச்சர்ஸில் கேமரா கண்ட்ரோல், அலாரம், வெதர் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த ஸ்மார்ட் வாட்சில் வருது. ஒரு 3500 ருபீஸ்க்கு இந்த ஸ்மார்ட் வாட்சில் எது ஒர்த்துன்னு பார்த்தீங்கன்னா டிசைனுக்காக வேணால் ஒர்த்துங்களாம். மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ஃபியூச்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் இவ்வளோ ப்ரைஸ் எதுக்குன்னு தெரியல. லுக்குக்காக பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ரைஸ் இந்த ஸ்மார்ட் வாட்சுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சோட ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா லுக்கு வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. பட் ராயல் லுக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் இருக்கனால இவ்வளோ ப்ரைஸ் கண்டிப்பாக ஒருத்தாங்கிறத நீங்களே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.